வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் 5045 டி மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்துருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்திங்கன்னா 2019 மாடல். ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 46 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்கில் தாங்க வருது. ஆயில் பிரேக்கு, டோல் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பர் இருக்குங்க. டாப் வந்து பெரிய டாப், ஆங்கிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஓக்கு பெட்டு, கை செட்டு, சைடு சென் வந்து ஃபுல் செட்டிங்ஸோடு வருது. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பெரிய டயர் கம்பெனியில் இந்த ஒரிஜினல் டயர் தாங்க. 55 to 60% இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் பார்த்திங்கன்னா 45 to 50% ஒரிஜினல் டயர் இருக்குங்க. 4 டயருமே கம்பெனியில் வந்த டயர் தான். வண்டியோட டோட்டல் ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா 1600 மணி நேரம் வண்டி டோட்டலாக ரன் ஆயிருக்கு. லைட்டாக சேரு ஓடின வண்டி தாங்க. புக் கண்டிஷன் பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குது. புக் வந்து கரண்டில் இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா விழுப்புரம் பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா 4,75,000 ரூபா கேட்குறாங்க. இந்த விலை நேரில் போய் பார்க்கும்போது அனுசரித்து பேசிக்கலான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்க லொக்கேஷன் விழுப்புரம் பக்கத்தில் இருக்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓனர் கேட்குற ரேட்டு 4,75,000 கேட்குறாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.